ஸோ ஹாய் கைஸ், இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா சண்டே. ஸோ இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஒரு சூப்பரான ஒரு பைக் எங்கிட்ட ஒன்று கிடச்சிருக்கு. அது என்ன பைக்குன்னு கேட்டிங்கன்னா சஸ்பென்ஸாக காட்டுறது என்னென்னு பாருங்கள். ஸோ இந்த பைக் வந்து பார்த்திங்கன்னா யாரெல்லாம் சூஸ் பண்ணலாம்னு கேட்டிங்கன்னா மேக்ஸிமம் யங்ஸ்டர்ஸ் தான். ஸோ அவங்களுக்கு ஏற்ற பைக் தான் நான் ரிவ்யூ பண்ண போகிறேன். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா KTM RC 200 சிக்கிருக்கு. ஸோ தூண்டியில் மாட்டின மீன் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி RC 200 தான். ஸோ இந்த வண்டியோட வந்து ஒரு ஃபுல் கம்ப்ளீட் டீட்டெயில் ரிவ்யூ தான் நீங்கள் பார்க்க போகிறோம். சரி வாங்க, இந்த பைக்கோட ஃபஸ்ட்டு ஒரு லுக்ஸு, தென் அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அதோட ப்ரோஸ் அண்ட் கான்ஸ் பார்த்துட்டு அதுக்கப்புறம் ஓனர்ஷிப் ரிவ்யூ நம்ம கேட்கலாம். சரி வாங்க பார்க்கலாம். ஸோ இந்த பைக்கோட இன்ஜின் பற்றி பார்க்கலாம். இன்ஜின் வந்து பார்த்திங்கன்னா மேலே சூப்பரான இன்ஜின் சொல்லுவேன். லிக்விட் கூலில் வருது. ஸோ இந்த பைக்கோட பவர்னு பார்க்குறப்போ 25 bhp 19.2 Nm டார்க் ப்ரொடியூஸ் பண்ணுது. டார்க்குன்னு பொறுத்த வரைக்கும் ரொம்ப அதிகம் அந்த பைக்கில். KTMலேயே எனக்கு தெரிஞ்சு RC 200 டியூக் 200 தான் ரொம்ப அதிகம் பவரில். ப்ளஸ் அதுவும் இல்லாமல் அந்த டார்க் புல்லிங் பார்த்தீங்களா ரொம்ப அதிகம். நீங்கள் ஓட்டி பாருங்கள், கண்டிப்பாக தெரியும். சப்போஸ் யாராவது உங்களுக்கு இது ஓட்டுனது இல்லை அப்படிங்கிறப்ப அட்லீஸ்ட் டெஸ்ட் ட்ரைவ் இல்லைன்னா ஃப்ரெண்ட்ஸ் யாராவது இருக்காங்கன்னா ஓட்டி பாருங்கள். செம்மையாக இருக்கும் RC 200 உண்மையிலுமே. இது நான் ஆக்சுவலாக இது ரைடிங் எக்ஸ்பீரியன்ஸ் நான் நிறைய பண்ணியிருக்கேன். அந்த அப்போ எனக்கு ஓட்டுனதில் வந்து ரொம்ப இதில் பிடிச்சது என்னென்னு பார்த்தீங்கன்னா RC 200 ரொம்ப பிடிச்சது அந்த பவர் தான். பவரும் சரி, அந்த பொசிஷனும் சரி, அப்படியே ஒரு மிஸ்ஸைல் மாதிரி பிரிச்சுட்டு போகும் மேலுமே. ஸோ அதனால தான் வந்து இந்த வண்டி நான் சூஸ் பண்ணேன். RC 200 உண்மையிலுமே ரொம்ப சூப்பராக இருக்கும். சரி, இதோட பவர் வந்து பார்த்திங்கன்னா பிகினர்ஸ்க்கு வந்து கொஞ்சம் செட் ஆகாது. ஸோ இந்த பைக் வந்து பார்த்திங்கன்னா BS4 மாடல், அதாவது 2017, அதாவது ஸ்டார்டிங் BS4ல் ஃபஸ்ட்டு இதிலே இவர் எடுத்துட்டார். ஸோ என் ஃப்ரெண்டு தான் அவர், வந்து பார்த்திங்கன்னா எனக்கு சீனியர் ப்ரோ தான் அவர் பேர் வந்து Gokul, அவர் நம்ம கோபில் தான் இருக்கிறாரு. ஸோ அவரோட பைக் எனக்கு இப்போ கிடச்சிது, அவர் தான் வந்து ரிவ்யூ கொடுத்தாரு. ஸோ இந்த வண்டி வந்து பார்த்திங்கன்னா 2017 மாடல். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த பைக்குள்ளே வந்து ஒரு நல்ல ஸ்பெக் இருக்குது. ஸோ ஒவ்வொன்றா சொல்கிறேன், வாங்க பார்க்கலாம். ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஹெட்லைட் பற்றி பார்க்கலாம். ஹெட்லைட் பார்த்திங்கன்னா ஹாலோஜனில் தான் வருது. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ப்ரொஜெக்டர் லேம்ப் வருது. ஸோ ஹாலஜன் ப்ரொஜெக்டர் தான், LED வரல. ஸோ இது கொஞ்சம் LED கொடுத்தா இன்னும் நல்லா இருந்திருக்கும். பட் இருந்தாலும் பார்த்திங்கன்னா இதுவே ரொம்ப சூப்பராக தான் இருக்குது. ஸோ இதை வந்து பார்த்திங்கன்னா இந்த USD ஃபோக்கு. ஸோ அந்த WP சஸ்பென்ஷன் உண்மையிலுமே ரொம்ப சூப்பராக இருக்கும். குவாலிட்டியாகவும் இருக்குது. உண்மையிலுமே இந்த பைக்கில் வந்து பார்த்திங்கன்னா குவாலிட்டியே பார்த்திங்கன்னா அந்த USD ஃபோக் தான். ஆக்சிடென்ட் ஆனாலும் அந்த ஃபோக் வந்து பெண்ட் ஆகாது. நிறைய பைக்கில் நான் பார்த்தேன், நிறைய பைக் ஆக்சிடென்ட் ஆகிருக்கு. பட் ஃபோக் எந்த ப்ராப்ளம் வந்ததில்லை இது வரைக்கும். நிறைய பேர் கேட்பாருங்க RC ஓனர்ஸ் கிட்ட. ஸோ இதுதான் அந்த ஃபோக்கு. ஸோ இது ஃபேரிங் இருக்கிறங்காட்டி கொஞ்சம் தெரியாதனால கொஞ்சம் உள்ள ஒரு டெப்த்தாக காட்டுறேன். இந்த இதுதான் வியூ எப்படி தான் இருக்கும். ஸோ இந்த வண்டியோட ஃபியூல் டேங்க் கெப்பாசிட்டி பார்க்கலாம். 9.5 liters to 10 liters வருது. ஸோ லாங் போகிறதுக்கு செட் ஆகாமல் கேட்டிங்கன்னா கொஞ்சம் கஷ்டம் தான். ஏன்னா 10 liters கொடுத்தா கொஞ்சம் கரெக்டாக நீங்கள் ஃபியூல் ஃபில் பண்ணுறப்போ 10 liters ஒரு ஆவரேஜாக போட்டிங்கன்னா ஒரு மைலேஜ் வந்து ஒரு 13 போட்டிங்கன்னா 300 kilometers ஆகும். அது கொஞ்சம் லாங் போகிறப்போ இல்லைனா கொஞ்சம் அடிக்கடி நிறுத்தி பெட்ரோல் போகிற மாதிரி இருக்கும். ஸோ அது மட்டும் கொஞ்சம் ப்ராப்ளம். ஸோ டேங்க் கெப்பாசிட்டின்னு பொறுத்த வரைக்கும் ஒரு 11 liters to 12 liters கொடுத்தாங்கன்னா இன்னும் கரெக்டாக இருந்திருக்கும். பட் இவ்வளோ தான் கொடுத்துருக்காங்க. ஸோ இது நம்ம டிஸ்அட்வான்டேஜ் சொல்ல முடியாது. ஏன்னா டிசைனே வந்து பார்த்திங்கன்னா ட்ராக் டிசைன், அதனால தான் இப்படி கொடுத்துருக்காங்க. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த சீட் ஹைட் பார்த்திங்கன்னா 820 mm வருது. டியூக்கில் வந்து பார்த்திங்கன்னா 810 mm, இது 820 mm. ஸோ கொஞ்சம் ஒரு 10 mm மட்டும் தான் அதிகம். ஸோ பெரிய டிஃப்ரென்ஸ்லாம் இல்லை. ஒரு லைட்டாக ஃபுல்லாக டச் ஆகுதுன்னு வைங்களேன். டோ இதாக இருந்துச்சுன்னா கொஞ்சம் லைட்டாக ஃபிங்கர்ஸ் மட்டும் அப்படி அந்த பாதி டோ மட்டும் டச் ஆகும். அதனால் கொஞ்சம் ஹைட் கொஞ்சம் இதுதான். அப்புறம் சீட்டோட கெப்பாசிட்டி வந்து நல்லாயிருக்கு. பட் இதை வந்து பார்த்திங்கன்னா சீட்டில் வந்து பார்த்திங்கன்னா என்ன ப்ராப்ளம் இருக்குன்னா இது ஃபுல்லாக மோல்டல் சீட்டு. அதனால் என்னென்னு பிரச்சனைன்னு பார்த்திங்கன்னா லாங்கெல்லாம் பின்னாடி ஒரு பில்லியனோட ரைட் மட்டும் ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அன்கம்ஃபர்டபுளாக நிறைய ஃபீல் பண்ணுவாங்க. பட் சிட்டிக்குள்ளே அது ஓகே, சிட்டிக்குள்ளே அது கரெக்டாக இருக்கும். ஏன்னா நம்ம ரொம்ப பெருசெல்லாம் ட்ரைவ் பண்ண மாட்டோம். இங்கேருந்து பக்கத்தில் பாட்டி வீட்டுக்கு போகிறதுக்கு, ஸோ ஃப்ரெண்டு வீட்டுக்கு போகிறதுக்கு, ஸோ ஃப்ரெண்ட்ஸோட ஜாலியாக சுற்றுறதுக்கு அப்படிங்கிறப்ப இந்த சீட் நல்லாயிருக்கும். பட் இதே லாங்குன்னு எடுத்துகிட்டு போகிறப்ப கஷ்டம் தான் ரொம்பவே. சீட் மட்டும் கொஞ்சம் ப்ராப்ளம்ஸ், அது மட்டும் கொஞ்சம் பார்த்து உட்காருங்க. அப்புறம் இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா சீட்டில் பின்னாடி பிள்ளைய உட்காரப்ப இந்த இண்டிகேட்டர், அந்த கால் கரெக்டாக போகிறப்ப இந்த இண்டிகேட்டர் அடிக்கும். என் ஃப்ரெண்டு ஒன்று உடஞ்சே போச்சு. அதனால் கொஞ்சம் பார்த்து உட்காருங்க யார் பிள்ளைய உட்காந்தாலும். ஸோ இந்த பைக்கோட குவாலிட்டி பார்க்கலாம். ஃபைபர் குவாலிட்டி தான். உண்மையிலுமே வந்து பார்த்திங்கன்னா இந்த மெட்டீரியல் பார்த்திங்கன்னா ஃபைபரில் தராங்க, ஸ்டீலில் வராது. பட் இது ஃபைபரில் கொடுத்தாலும் உண்மையிலுமே சூப்பராக இருக்குது. RS, NS, R15 V3 இந்த 3 கம்பேர் பண்ணுறப்போ RC உண்மையிலுமே பெட்டர் குவாலிட்டி தான். அப்புறம் இந்த வண்டியோட இன்ஜின் பற்றி பார்க்கலாம். இன்ஜின் வந்து பார்த்திங்கன்னா 200cc லிக்விட் கூல்டு இன்ஜின், DOHC, அதாவது டபுள் ஓவர் ஹெட் கேம் கொடுக்குறாங்க. சிங்கிள் சிலிண்டரில் வருது. ஸோ இந்த வந்து பார்த்திங்கன்னா லிக்விட் கூல்டில் வருது. மேலுமே வந்து பார்த்திங்கன்னா 200cc வந்து ஒரு மெயினாக ஒர்த்தபிள் தான். பவர் வந்து பார்த்திங்கன்னா 25 bhp. அப்புறம் வந்து டார்க்னு பார்க்குறப்போ
19.2 நியூட்டன் மீட்டர் டார்க் உண்மையிலே சூப்பராக இருக்குது. ஸோ இது வந்து சிங்கிள் சிலிண்டரில் தான் வரும். ஹை கம்ப்ரஷன் ரேஷியோ, அது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப கம்ப்ரஷன் ஆகிட்டு ரொம்ப ஹீட் ஒரு இன்ஜினில். அதோட மைலேஜ்னு பார்க்குறப்ப பார்த்திங்கன்னா 35 தான், 30 to 35 தான் வருது. ஸோ இது வந்து ஒரு ட்ராக் பேஸ்டு பைக்கிறதுனால கொஞ்சம் கம்மியாக தான் கிடைக்கும். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா முன்னாடி வந்து லிக்விட் கூல் இன்ஜினால் வந்து பார்த்திங்கன்னா ரேடியேட்டர் கொடுத்துருக்காங்க, கூலண்ட்டும் கொடுத்துருக்காங்க. ஸோ கூலண்ட் வந்து நீங்கள் ஃபில் பண்ணிக்கலாம். மேக்ஸிமம் வந்து பார்த்திங்கன்னா சர்வீஸ் போகிறப்ப வந்து நீங்கள் ஃபில் பண்ணாவே போதும், ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. அப்புறம் இந்த வண்டி வந்து ஹீட்டு ரொம்ப அதிகமாக வரும். ஸோ இந்த லேயரில் வந்து பார்த்திங்கன்னா இன்ஜின் இருக்கிறங்காட்டி இந்த ஃபுட்ரேஸ் வந்து பார்த்திங்கன்னா ஃபுட்ரேஸ் இங்கே வைக்கிறங்காட்டி இந்த ஹீட்டு ஃபுல்லாக எலாபரேட் ஆகும். இந்த சைடு வந்து ஹீட்டு ஃபுல்லாக வரும். ஸோ அதை மட்டும் கொஞ்சம் பார்த்துங்க ஓட்டுறப்ப. ஜீன் அல்லது ஷூ இந்த மாதிரி போட்டு ட்ரை பண்ணுங்கள். ஸோ ஃப்ரண்ட் டயர் பற்றி பார்க்கலாம். ஃப்ரண்ட் டயர் பார்த்திங்கன்னா 110/17 வருது டயர் சைஸு. அவர் வந்து மிச்லின் போட்டிருக்காரு, ரேடியல் டயர் தான். உண்மையிலுமே வந்து பார்த்திங்கன்னா அந்த டயர் சைஸ் வந்து முன்னாடி அதிகமாக தான் இருக்குது. உண்மையிலுமே வந்து நல்லாயிருக்கு, கார்னரிங் பண்ணுறதுக்கு உண்மையாக சூப்பராக இருக்கும். டிஸ்க்குன்னு பார்க்குறப்போ 300 mm டிஸ்க் வருது. அப்புறம் இந்த ஹோல்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, இந்த ஹோல்ஸ் எதுக்கு நிறைய பேர் கேட்டிருந்தாங்க ஒரு சில பேர். இந்த ஹோல்ஸ் வந்து பார்த்திங்கன்னா வென்டிலேஷனுக்கு தான். ஸோ டிஸ்க் வந்து ஃபுல்லாக அப்படியே பிளேட்டாக இருந்துச்சுன்னா வந்து ஹீட் ஆகிடும் ரொம்ப. அதனால் வென்டிலேஷனுக்கோசரம் தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஹோல்ஸ் தராங்க. ஸோ இந்த பைக்கோட ஃப்ரேம் பற்றி பார்க்கலாம். இந்த லேயருக்கு பார்த்தீங்களா ஆரஞ்சு கலரில், அதான் வந்து பார்த்திங்கன்னா ட்ரெலைஸ் ஃப்ரேம்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த ட்ரெலைஸ் ஃப்ரேம் எதுக்கு யூஸ் ஆகுன்னு கேட்டிங்கன்னா, இப்போ இந்த ரைட் பண்ணுறதுக்கு ப்ளஸ் இந்த ட்ராக் பேஸ்டு பைக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இது கொடுப்பாங்க. இது கொடுக்கறனால என்ன அட்வான்டேஜ்னு கேட்டிங்கன்னா, இதோட வெயிட் வந்து கம்ப்ளீட்டாக ரிடக்ஷன் ஆகும் சேஸ்னால். ஆக்சுவலாக பைக் இது சேஸ்ன்னு சொல்லுவாங்க, இல்லை ஃப்ரேம்னு சொல்லுவாங்க. ஸோ நம்ம ஃப்ரேம்னே சொல்லிக்கலாம். இந்த ஃப்ரேம் வந்து அந்த இதோட ஸ்ட்ரென்த் உண்மையிலுமே ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ டச் பண்ணி பார்த்தீங்கன்னாவே தெரியும் அதோட குவாலிட்டி எப்படி இருக்குன்னு. உண்மையிலுமே சூப்பராக இருக்கும் ஃப்ரேம் பொறுத்த வரைக்கும். அப்புறம் இது வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரேம் ஸ்லைடர்னு சொல்லுவாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு பேர் வந்து 4000 வருது. அவர் போட்டிருக்காரு, வெளியில் தான் வாங்கி, ஆஃப்டர் மார்க்கெட் தான் இது, கம்பெனிலே வராது, ஆஃப்டர் மார்க்கெட் தான். இது வந்து பார்த்திங்கன்னா எதுக்குன்னு கேட்டிங்கன்னா, இப்போ கீழே விழுந்திங்கன்னா அந்த பேனலையும் அந்த இதுவும் கொஞ்சம் சேஃப்டி பண்ணுறக்கோசம் தான் இது கொடுத்துருக்காங்க. பட் எனக்கு ஒரு நியூஸ் இதில் உனக்கு கிடச்சது என்னென்னா, ஒரு 140 அப்படிலாம் போய் நீங்களே விழுகிறப்போ பார்த்திங்கன்னா இதை அடித்து ஃப்ரேமே வளைச்சிருதுன்னு சொல்கிறாங்க. ஸோ அது நிறைய பேர் ஒரு சிலர் எனக்கு தெரிஞ்ச ஒரு நண்பர்கள் எல்லாம் வந்து அப்படி சொன்னாங்க. ஸோ அது கொஞ்சம் செக் பண்ணிக்கங்க எதுக்கோ. ஏன்னா இந்த ஃப்ரேம் வந்து பட் நல்லது தான், அந்த ஸ்லைடர் போடுறது வந்து உண்மையிலுமே நல்லது தான். பட் இருந்தாலும் அந்த லாங்கில் போகிறப்போ கீழே விழுந்தோம்னா அந்த ஃப்ரேமே வளைச்சதுங்கிறாங்க. ஐ மீன் கீழே விழுந்து கரெக்டாக அந்த ஃப்ரேமையோட வளைச்சிட்டு போயிருந்தேன். ஸோ அது மட்டும் கொஞ்சம் பார்த்துக்கேன். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இதோட சஸ்பென்ஷன் பற்றி பார்க்கலாம். இங்கே இருக்குது பார்த்தீங்களா மோனோஷாக், அந்த ஒயிட் கலரில் இருக்கிறது தான் வந்து பார்த்திங்கன்னா மோனோஷாக். இதோ இங்கே இருக்குது. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா மேக்ஸிமம் வந்து பார்த்திங்கன்னா 150cc மேலே இருக்கிற எல்லா பைக்குமே கொடுத்துருவாங்க. பல்சரில் வராது. எஃப்செட்டு, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா R15 V3, R15 நார்மல் R15 V2, R15S, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஜிக்ஸர் SF, அப்புறம் வேறு டியூக் 200, அப்புறம் RC 200, RC 390, நிஞ்சா 300, இதெல்லாமே வந்து பார்த்திங்கன்னா கம்ப்ளீட்டாக இந்த மாதிரி மோனோஷாக்கில் வருது. ஸோ இது நல்லாயிருக்கும் உண்மையிலுமே வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி வெஹிக்கிளுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த ஒரு ஷாக் அப்சர் தான் கரெக்டு. ஸோ அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ரியர் டயர் பற்றி பார்க்கலாம். ஸோ ரியர் டயர் வந்து பார்த்திங்கன்னா உண்மையிலுமே ரொம்ப சூப்பர். 150/60 ரேடியஸ் 70 தராங்க, ரேடியல் டயரில் தராங்க. எனக்கு தெரிஞ்சு ஸ்டாக்லேயே வந்து பார்த்திங்கன்னா 150 சைஸ் கொடுக்குற ஒரே பிராண்ட் வந்து பார்த்திங்கன்னா KTM தான் எனக்கு தெரிஞ்சு. ஏன்னா உண்மையிலுமே கார்னரிங் பண்ணுறதுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா மிச்சலின் போட்டார். ஸோ மிச்சலின் வந்து பார்த்திங்கன்னா வராது ஸ்டாக்கில் வர்றது வந்து பார்த்திங்கன்னா MRF தான் வரும், மிச்சலின் வராது. மிச்சலின் வந்து பார்த்திங்கன்னா டயர் தெரிஞ்சுக்கப்போ நம்ம ஆஃப்டர் மார்க்கெட் போகிறது தான் மிச்சலின். உண்மையிலுமே மிச்சலின் சூப்பராக இருக்கும். பட் மிச்சலின் லைஃப் குறைஞ்சிரும். நிறைய பேர் சொன்னாங்க மிச்சலின் வந்து லைஃப் கம்மி தான் ப்ரோ, பட் ஆனால் இருந்தால் இதோட ஒர்க் பண்ணுற அந்த இது உண்மையிலுமே அதிகம்னு சொன்னாங்க. ஏன்னா நல்லா ஒர்க் ஆகுதுன்னு சொன்னாங்க. கிரிப்பெல்லாம் உண்மையிலும் ரொம்ப சூப்பராக இருக்கிறாங்க. ஏபிஎஸ் பைக்கெல்லாம் நினச்சின்னா நீங்கள் மிச்சலின் போடுங்க, உண்மையிலும் ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ வந்து டெய்லைட் பார்க்கலாம். டெய்லைட் உண்மையிலுமே விசிபிலிட்டி நல்லாயிருக்கும். LED தான் கொடுத்துருக்காங்க. சேம் இந்த இண்டிகேட்டர் ஆல்சோ LED தான் கொடுத்துருக்காங்க. உண்மையிலே நல்லாயிருக்கு. பாருங்கள் விசிபிலிட்டி எப்படி இருக்குது. இந்த பைக்கோட சவுண்ட் கேட்கலாம். அண்டர்பில் எக்ஸாஸ்ட் தான் இது. உண்மையுமே நல்லாயிருக்கும், வாங்கி கேளுங்க. இந்த பைக்கோட பிரேக் பற்றி பார்க்கலாம். பிரேக் வந்து பார்த்திங்கன்னா நான் ABS தான். பட் இப்போ வந்து பார்த்திங்கன்னா சிங்கிள் சேனல் ABSல அவைலபிள் பைக். இப்போது பிரேக் வந்து பார்த்திங்கன்னா உண்மையில ரொம்ப சூப்பராக இருக்கும். ஹைட்ராலிக் பிரேக்கில் வந்து பார்த்திங்கன்னா ஃபிக்ஸ்ட் கலிப்பர் யூஸ் பண்ணுறாங்க. ஃபிக்ஸ்ட் கலிப்பர் அதான் அந்த ரெண்டு பேடு வந்து நம்ம பிரேக் அப்ளை பண்ணுறப்போ கரெக்டாக 2 டிஸ்க் அட் டைமில் பிடிக்கும். ஸோ பிடிக்கிற என்ன பார்த்திங்கன்னா பிரேக் உண்மையிலே வந்து ரொம்ப சூப்பராக இருக்குன்னு நான் சொல்லுவேன். நிறைய வண்டி நான் ஓட்டியிருக்கேன். பட் இதோட பிரேக் எனக்கு தெரிஞ்சு இதோட பிரேக் மாதிரி வேறு எந்த வண்டியுமே இல்லை. நிறைய பேர் ஃபெயிலியர்னு சொல்லிட்டு இருந்தாங்க, பிரேக் ஃபெயிலியர் இந்த பைக்கு. அவன் எந்த இதில் சொன்னான்னு எனக்கு இன்னும் தெரியல. நிறைய பேர் பிரேக் ஃபெயிலியர் நிறைய பேர் ப்ளேம் பண்ணாங்க அந்த பைக்கை.
எனக்கு தெரிஞ்சு இந்த பைக் தான் ஒரு பெட்டரான பைக்கு. ஆக்சிடென்ட் ஆகுதுன்னா ஓட்ட தெரியாமல் ஓட்டினானா அப்படி தான் விழுக முடியும். பட்டு கொஞ்சம் ஓட்ட கற்றுக்கிட்டு நம்ம ஓட்டினோம்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். நம்ம சடனாகவே கொஞ்சம் 18 இயர்ஸ் பசங்களாம் வந்து பார்த்திங்கன்னா டக்கு டக்குன்னு வண்டி எடுத்துடுறாங்க. காலும் சில பேருக்கு ஓட்ட எட்டுறது கிடையாது, சட்டுன்னு முறுக்கிடுறாங்க. நல்லா அந்த ஃபுல் ஆயிரும் வண்டி, டக்குன்னு கண்ட்ரோல் பண்ண தெரியுதில்ல, பிரேக் அப்ளை பண்ணால் அப்புறம் டக்குன்னு நிறுத்த தெரியாது. ஸோ அதனால வந்து பார்த்திங்கன்னா ஆக்சிடென்ட் ஆகுது. நிறைய பேர் சொல்லப்போனால் இந்த வண்டி ப்ளேமாலே ஃபேமஸான பைக் இந்த RC 200. RC 200 இல்லை, KTM எல்லா பிராண்டும் அப்படி தான். ஸோ இதோட பொசிஷன் இப்படி தான் இருக்கும். ஸோ பாருங்கள், ரொம்ப லைட்டாக கொஞ்சம் டவுனாக தான் இருக்குது, பட் நல்லாயிருக்கு. ஒரு அக்ரெசிவான பொசிஷன் உண்மையிலுமே ரொம்ப சூப்பராக இருக்குங்க, புதுசாக இருக்குது. ஐ மீன் இதெல்லாம் வந்து நிறைய பேத்துக்கு வந்து கொஞ்சம் இந்த மாதிரி ஒரு பொசிஷன் வந்து நிறைய பேர்த்து எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணிட மாட்டாங்க. ஸோ வந்து கொஞ்சம் நல்லாயிருக்கு உண்மையிலுமே. அப்போ இதோட சைட் மிரர் உண்மையிலே நல்லாயிருக்கு. ஸோ நமக்கு ஏற்ற மாதிரி நம்ம அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். ஸோ அப்படி இருக்குது, அதனால் வந்து ரொம்ப நல்லாயிருக்கு. பட் ப்ளஸ் இந்த இண்டிகேட்டர் பார்த்தீங்கன்னா இங்கே கொடுத்துருக்காங்க, அது வந்து பார்த்திங்கன்னா உண்மையிலுமே சூப்பர். நிறைய வண்டிக்கு பார்த்தீங்கன்னா சைடில் வரும் ஃபேரிங்கில், பட் இதில் வந்து பார்த்திங்கன்னா அங்கே இருக்குது. உண்மையிலுமே ஒரு நல்ல ஒரு பொசிஷன் தான் உண்மையிலுமே. ப்ளஸ் இதோட வச்சிருக்க அந்த இடம் வந்து பார்த்திங்கன்னா உண்மையிலே நல்லாயிருக்கு. ஸோ இண்டிகேட்டரோட விசிபிலிட்டியும் பார்த்திங்கன்னா உண்மையிலே ரொம்ப சூப்பராக இருக்குது. ஸோ இந்த பைக்கோட ஹைட் வந்து பார்க்கலாம். ஹைட் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 820 mm சீட் ஹைட் வருது. நான் வந்து பார்த்திங்கன்னா 5.7 இருக்கேன், 170 சென்டிமீட்டரில் இருக்கேன். ஸோ எனக்கு வந்து பார்த்திங்கன்னா டோ ஃபுல்லாகவே டச் ஆகுது, ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை, உண்மையிலுமே நல்லா டச் ஆகுது. பார்த்துக்குங்க, உட்காந்திங்கன்னா இப்படி இருக்கும். ஸோ இப்படி தான் இருக்கும், இப்படி ஓடிட்டு போவீங்க, டக்குன்னு கால் ஊன்றதுக்கு இப்படி வச்சுக்குவீங்க. ஃபுல்லாக டோ டச் ஆகுது. உண்மையிலுமே வந்து பார்த்திங்கன்னா ஹைட்டுன்னு பொறுத்த வரைக்கும் உண்மையிலே நல்லா இருக்குது பைக்கு. ரொம்ப பெரிய இதாக இல்லை. சைடில் வந்து பார்த்திங்கன்னா வித்து கொஞ்சம் கம்மியாக பண்ணியிருக்காங்க. சீட்டு கொஞ்சம் குட்டியாக தான் இருக்கும். அதனால் வந்து பார்த்திங்கன்னா மேக்ஸிமம் வந்து நிறைய பேர் ஈஸியாக உட்காந்துக்கலாம். ஷார்ட் ரைடர்ஸும் ஒரு சில பேர் கொஞ்சம் கால் எட்டும். ப்ளஸ் இதில் மேக்ஸிமம் வந்து டால் ஆக்குறவங்க எடுத்துட்டிங்கன்னு வைங்களேன், இன்னொரு ரொம்ப சூப்பராக இருக்கும். ஏன்னா டால் ஆக்குறவங்க எடுத்திங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும் ஓட்டக்கு. இவ்வளோ தான் இப்படியே பிடிச்சிக்கலாம். பட் ஷார்ட் ஆகிறப்போ ரொம்ப பெண்ட் ஆகுவீங்க, பெண்ட் ஆகிறப்போ கொஞ்சம் பேக் பெயின் வரும். ஸோ ஷார்ட் ரைடர்ஸ் கொஞ்சம் இதை எடுக்கிறதுக்கு தவிர்க்கலாம். ப்ளஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் தாராளமாக எடுக்கலாம். பட் பிடிக்காத நிலையில் ஏதோ ஒரு பைக் எடுக்கணும் அப்படிங்கிறப்ப RC 200 நீங்கள் எடுக்க வேணாம், அதனால தான் சொன்னேன். பட் ஹைட் ஆக்குறீங்கன்னா கண்டிப்பாக RC 200 எடுக்கலாம், RC 380 எடுக்கலாம். உண்மையுமே ரொம்ப சூப்பராக இருக்கும். வெயிட்னு பார்க்குறப்ப பார்த்தீங்கன்னா 155 kg வருது. ஸோ பெரிய வெயிட்டில் இல்லை, நார்மல் வெயிட் தான். ஸோ இந்த பைக்கோட ஸ்பீடாமீட்டர் பார்க்கலாம், இன்ஸ்ட்ருமெண்ட் கிளஸ்டர் பார்க்கலாம். இன்ஸ்ட்ருமெண்ட் கிளஸ்டர் பொறுத்த வரைக்கும் RC 200 உண்மையும் நல்லாயிருக்கும். KTM பொறுத்த வரைக்கும் பிராண்ட் உண்மையும் நல்லாயிருக்கும். ஸோ வாங்க அதை ரிவ்யூ பார்க்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா ஃபியூல் காஜ், இது இன்ஜின் வார்னிங் டெம்பரேச்சர். ஸோ இன்ஜின் டெம்பரேச்சர் இப்போ எவ்வளோ இருக்குன்னு சொல்லி காட்டும். இது இந்த கடைசி பாயிண்ட் இருக்குது பார்த்தீங்களா, அந்த பாயிண்ட் வரைக்கும் வந்து கடைசிக்கு முந்தின பாயிண்ட் முடியுது பார்த்தீங்களா, அதுக்கப்புறம் வந்து போகிறப்போ ஹீட் ஓவர் ஆகி ரேடியேட்டர் வந்து ஆன் ஆக ஆரம்பிச்சிடும். அப்புறம் இது வந்து பார்த்திங்கன்னா டைமு. ஸோ டைம் வந்து பார்த்திங்கன்னா 2:14 வச்சுக்கிறாரு. ஸோ இன்னும் செட் பண்ணல, பட் நம்ம செட் பண்ணிக்கலாம், ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. அப்புறம் பார்த்திங்கன்னா இது வந்து எவ்வளோ கிலோமீட்டர் ஓடின்னு காட்டும். 44,725 கிலோமீட்டர்ஸ் ஓடிருக்காரு. இது வந்து பார்த்திங்கன்னா கியர் எவ்வளோ இருக்குன்னு காட்டும். ஸோ பார்த்திங்கன்னா மோடு இது வந்து சேஞ்ச் பண்ணிக்கலாம். ஸோ கிலோமீட்டர், ட்ரிப் 1, ட்ரிப் 2 இதெல்லாம் வந்து இருக்கும். செட்டில் வந்து பார்த்திங்கன்னா மைலேஜ் இருக்கும். ஸோ இதுதான் மைலேஜ், இதை வச்சு ஓட்டிங்கன்னா மைலேஜ் வரும் காட்டும். இதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா சர்வீஸ் இருக்குது. சர்வீஸ் 5,940 கிலோமீட்டர்ஸ் இன்னும் இருக்குது சர்வீஸ்க்கு. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இது வந்து இந்த லேயர் ஃபுல்லாக வந்து பார்த்திங்கன்னா RPM. ஸோ RPM மீட்டர் ஃபுல்லாக ரைஸ் ஆகும். இது வந்து பார்த்திங்கன்னா நம்பர் ஆஃப் கியர்ஸ் எவ்வளோ, 6 கியர் மொத்தம். ஸோ அதனால் கியர் இங்கே காட்டும். அதுக்கப்புறம் மேலே வந்து பார்த்திங்கன்னா இது வந்து பார்த்திங்கன்னா இன்ஜின் வார்னிங் இது. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஷிஃப்ட் மீட்டர் லைட் இங்கே எரியும். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நியூட்ரல். ஸோ கியர் இல்லைன்னா இப்போ நியூட்ரல் இங்கே தான் எரியும். ABS இருந்துச்சுன்னா இந்த ABS எரியும், பட் இங்கே ABS கொடுக்காதங்காட்டி இந்த லைட் இங்கே ABS லைட் அவைலபிள் இல்லை. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த டைம் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் சேஞ்ச் பண்ணிக்கலாம், ஒன்றும் ப்ராப்ளம் கிடையாது. அதாவது டைம் சேஞ்ச் பண்ணுறது எப்படின்னா சைட்ஸ் அண்ட் போட்டு இந்த 2 டைம் அழுத்தி பிடிங்க. ஸோ ரொம்ப நேரம் அழுத்தி பிடிச்சிங்கன்னா அது அட் டைமில் அழுத்தி பிடிச்சிங்கன்னா அது கொஞ்சம் நிமிஷத்துலேயே வந்து டைம் இதாகிடும். டைம் பார்த்திங்கன்னா இதாகிடுச்சா, சேஞ்ச் ஆகிடுச்சா. அப்போ வந்து பார்த்திங்கன்னா மோட் எடுத்திங்கன்னா 3, 4 மாற்றிக்கலாம். தெரியுங்களா, அந்த இது 6 அந்த மோட் அழுத்துறப்போ இந்த மாதிரி மாற்றிக்கலாம். செட் அழுத்துறப்போ பார்த்திங்கன்னா 817, 818 இந்த மாதிரி வச்சுக்கலாம். அழுத்திட்டு 2டையும் அட் டைம் அழுத்தி பிடிச்சிங்கன்னா அது ஓகே ஆகிரும், அவ்வளோதான். இந்த பைக் வந்து பார்த்திங்கன்னா டாப் ஸ்பீடுன்னு பார்க்குறப்ப பார்த்திங்கன்னா 130 km/h தான் டாப் ஸ்பீடு. இது லிமிட்டர் வச்சுருக்காங்க. லிமிட்டர் வந்து பார்த்திங்கன்னா எனக்கும் தெரியல ஏன் லிமிட்டர் வச்சுருக்காங்கன்னு. ஏன்னா நிறைய RS 200 பார்த்திங்கன்னா R5 வீத்தெல்லாம் பார்த்திங்கன்னா R5 வீத்து 160 எல்லாம் போகுது. பட் இது வந்து 130 ஸ்டாப் ஆயிடுது. அது லிமிட்டர் வச்சுருக்காங்க, அதெல்லாம் எதுவும் பண்ண முடியல. அது கம்பெனிலே இப்படி தான். நம்ம வேணால் ஆஃப்டர் மார்க்கெட் வேணால் ஏதோ பவர் ட்ரானிக் அந்த மாதிரி இது பண்ணலாம். ஆனால் இது வந்து பார்த்திங்கன்னா மேக்ஸிமம் ட்ராக் பைக்கு. ஸோ ட்ராக் உண்மையிலுமே ரொம்ப சூப்பராக இருக்கும், சூட் ஆகும். உண்மையிலுமே நீங்கள் ட்ராக் ஓட்டணும் அப்படின்னு இருந்துச்சுன்னா இந்த பைக் தாராளமாக ப்ரிஃபர் பண்ணலாம். ப்ளஸ் மைலேஜ்னு பார்க்குறப்ப பார்த்திங்கன்னா 30 to 35 தான் தரும். சில டைம் பார்த்திங்கன்னா 33, 32 அந்த மாதிரி ஆவரேஜ் தரும். இந்த இதுக்குள்ளே சேஞ்ச் ஆகிக்கும். அப்போ இந்த மைலேஜ்னு பார்க்குறப்ப இதுதான். இப்போ இந்த பைக்கு வந்து யாரெல்லாம் செட் ஆகும்னு கேட்டிங்கன்னா காலேஜ் படிக்கிற பசங்க, ஒரு 25 இயர்ஸ் ஒரு யங்ஸ்டர்ஸ் இருந்தீங்கன்னா தாராளமாக எடுக்கலாம்.
ஒரு 25க்கு மேலே ஒரு 30, 32, 35, 40 அப்படின்னு போகிறப்போ அந்த ஏஜ் போகிறப்போ நீங்கள் இந்த பைக்கு கொஞ்சம் நான் சஜஸ்ட் பண்ண மாட்டேன். ஏன்னா உங்களுக்கு பேக் பெயின் வந்துடும், மேரிட் ஆயிருக்கும். ஸோ அப்போ வந்து பார்த்தா நம்ம கொஞ்சம் உடம்பு கொஞ்சம் அதிகமாக வந்திருக்கும். ஸோ அப்போ அந்த வயசில் நம்ம எடுக்கிறப்ப கொஞ்சம் அன்கம்ஃபர்டபுளாக ஃபீல் பண்ணுவோம். அந்த வயசுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஸ்கூட்டி, ஸ்ப்ளெண்டர் இந்த மாதிரி தான் நம்ம எடுப்போம். இது வந்து மேக்ஸிமம் யங்ஸ்டர்ஸ்க்கு வந்து மேலும் நல்லாயிருக்கும். ஸோ இது